Hey, hey, Vama, Vama, come and sing. Queen Teddy, Bandang King. Daila, Daila, Pipi Dume. Mala, Mati, Pod Ring. Golden Sparrow, என் நெஞ்சில arrow. நீ இல்லாத life ரொம்ப sorrow. Mask of sorrow, நம்ம பையன்தான் hero. Singing duet வேற யாரோ. கப்பல கோலு இவ சிங்கல சுத்தின கேளு சங்கதி என்னன்னு கேளு இனி இவன்தான் ஆளு நெத்திலி மீனு ஒரு கெத்துல சுத்தின நீனு நிக்குது லைனு நீ மினுக்குற மூணு கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில arrow நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ மாஸ்க் ஆஃப் சாரோ நம்ம பையன்தான் ஹீரோ சிங்கிங் டூயட் வேற யாரோ